ஹை ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு ரிலாக்ஸ் ரெசிபீஸ். கொஞ்சம் அளவில் பிரியாணி பண்ணையில் அந்தளவு டேஸ்ட் வர மாட்டேங்குது அப்படின்னு நிறைய பேர் சொல்கிறாங்க. நான் இன்றைக்கி சொல்கிற அளவுகளையும் மெத்தடையும் நீங்கள் ஒரு தடவை ஃபாலோ பண்ணி பாருங்கள். நீங்கள் 1/2 கிலோ அளவுக்கு பிரியாணி பண்ணால் கூட கல்யாண வீட்டு டேஸ்ட் உங்களுக்கு கிடைக்கும். நான் 1/2 கிலோ அளவுக்கு பாஸ்மதி அரிசி எடுத்திருக்கேன். லாங் கிரெயின் பாஸ்மதி அரிசி எடுத்திருக்கேன். 700 கிராம் அளவுக்கு சிக்கன். தாளிக்கிறதுக்கு ஒரு 4 துண்டு பட்டை, 4 கிராம்பு, ஒரு 5 ஏலக்காய், 2 பே லீவ்ஸ். தக்காளி வெங்காயம் பார்த்தீங்கன்னா, வெங்காயம் வந்து 1/4 கிலோ அளவுக்கு எடுத்திருக்கேன். 4 மீடியம் சைஸ் வெங்காயம். தக்காளி 150 கிராம், 3 தக்காளி, 4 பச்சை மிளகாய், மல்லி, புதினா, ஒரு எலுமிச்சம்பழம். நெய் எண்ணெய் பார்த்துக்கிட்டிங்கன்னா 2 சேர்த்து 150 ml தேவைப்படும். நீங்கள் 2யுமே சேர்த்து யூஸ் பண்ணிக்கலாம். நான் 75 ml எடுத்திருக்கேன். 100 ml தயிர். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு 4 டீஸ்பூன் அளவுக்கு